நம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியுடன் செயல்படும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விக்கல் வந்து அதை எப்படி ஸ்டாப் பண்ணுறது சூஜோ ப்ரெஷர் முறையில் பார்க்கலாம். விக்கல் வரும்போது மேலே உங்களுக்கு அந்த படத்தை காட்டுறேன். இது மூக்கு பகுதி, இது தொண்டை பகுதி, இது வயிறு. உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு விக்கல் இருக்குதோ, தொண்டையில் விக்கல் தெரியுதா, இல்லை சில பேருக்கு விக்கல் எடுக்கும்போது வயிற்றுல அந்த வைப்ரேஷன் தெரியும். எந்த இடத்துல உங்களுக்கு விக்கல் தெரியுதோ அந்த இடத்துல கையை வச்சு நீங்கள் இப்படி கீழ்ப்பக்கமாக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. கீழ்ப்பக்கமாக இழுத்து விட்டிங்கன்னா விக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிடும். இது ஒரு சின்ன டிப்ஸு, செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சு பார்த்து எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மாற்றம் ஒன்றே என்றும் மாறாது. நன்றி.